அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் இன்றைய காலை வானிலை அறிக்கை. விரிவாக காலை 4 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை. அறிக்கையை ஆரம்பம் முதல் இறுதி வரை இணைந்திருந்து கேட்டிருந்தால் மட்டும்தான் நான் சொல்ல வருவது புரியும். அதனால் அறிக்கையை இறுதி வரை கேட்குமாறு அன்புடன் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். டிசம்பர் 23ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை. தற்போதைய நிலவரப்படி டெல்டா மாவட்டத்திற்கான நாகப்பட்டினத்திற்கு நேர்கிழக்கிலும், தூத்துக்குடிக்கு வடகிழக்கிலும், கன்னியாகுமரிக்கு வடகிழக்கு திசையிலும் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவி வருகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் வடகிழக்கு திசையில் தற்போது முன்னேறி கொண்டிருக்கிறது. தற்போது தென்கிழக்கு திசையாக அடுத்த 24 மணி நேரத்தில் திசை திரும்பக்கூடும். பின்னர் இது இலங்கையை கரையை கடந்து குமரிக்கடல் பகுதிக்கு வருகிற 25 முதல் 26ஆம் தேதிக்குள் வந்துவிடும். இப்போ நம்மளுக்கு மழைப்பொழிவை பொறுத்தவரையில் 25ஆம் தேதி எந்த ஒரு சந்தேகமும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் 25ஆம் தேதி தொடங்குகிறது. 25ஆம் தேதி தமிழகத்தின் அநேக 38 மாவட்ட கடலோர பகுதிகளிலும் குறிப்பாக டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு 24 மற்றும் 25 தேதியில் ஓரிரு இடங்களில் மழையும், 25ஆம் தேதி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழையும், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும், தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களில் மிக கனமழை வரையிலும் பதிவாகும். புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், கடலூர், சென்னை மாவட்டங்களிலும் ஒரு இடங்களில் கனமழை வரையிலும் எதிர்பார்க்கலாம். 26 மற்றும் 27 தேதிகளில் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் குமரிக்கடல் பகுதியில் புயல் சின்னம் அல்லது புயல் உருவாகி கொண்டிருக்கும். ஓகி புயல் அளவிற்கு இருக்கலாம் என்று நாங்கள் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வருஷத்தில் இந்த ஒரு அமைப்பு ஒரு சிறப்பு வாய்ந்தது. இந்த வடகிழக்கு பருவமழையிலே இந்த ஒரு அமைப்பு சிறப்பு வாய்ந்தது. இதன் காரணமாக இந்த அமைப்புகளில் பார்த்திங்கன்னா குமரிக்கடலை ஒட்டிய குமரியின் மீதே, அதாவது குமரியை தொட்டுக்கிட்டு அப்படியே நடந்து கொண்டிருக்கோம். திருவனந்தபுரத்தையும் அப்படியே தொட்டு கேரளா வழியாக நகர தொடங்கும். இதனால் பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்திற்கு வருகிற 25ஆம் தேதி இரவு முதலே மழை தொடங்கி இடைவிடாத மழை தொடங்கிடும். 25ஆம் தேதியே பெய்ய தொடங்கிவிட்டால் நிற்காது, அந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மழை இருக்கிறது. 25, 26, 27 தேதிகளில் கனமழை முதல் மிக கனமழையும், 26ஆம் தேதி, 27, 28 தேதிகளில் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதீத கனமழை வரையிலும், அதிதீவிர கனமழை வரையிலும், சூறைக்காற்றுடன் கூடிய அதிதீவிர கனமழை வரையிலும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் பதிவாகக்கூடும். விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மிக தீவிர கனமழையிலும் தென்காசி மற்றும் சதுரகிரி இந்த மலைத்தொடர் பகுதியில் அதிதீவிர கனமழை வரையிலும், பாபநாசம் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துடைய அணைகள் பகுதிகளில் ஒரு இடங்களில் 40 சென்டிமீட்டர் வரையிலும். இதற்கு முன்னாடி ஆண்டுகளில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் இதே வழித்தடத்தில் வரும்போது 40 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவரிக்கிறது. அதே போல் 40 சென்டிமீட்டருக்கு மேலேயே திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை எதிர்பார்க்கலாம். இந்த 40 சென்டிமீட்டர் மழை அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்கின்ற காரணத்தினால பல்வேறு ஏரிய குளங்கள் தூத்துக்குடி மாவட்டத்திலும் நிரம்பும், திருநெல்வேலியிலும் நிரம்பும், தாமிரபரணி ஆற்றிலையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு குறுகிய நாட்கள் தான். அதாவது பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழை ஏனோ தானோன்னு தொடங்கி 26ஆம் தேதி அதோடைய தீவிரத்தன்மையை காட்ட தொடங்கும். 26, 27 தேதியில் அதோடைய தீவிரம் உச்சகட்டத்தில் இருக்கும். 26, 27 தேதியில் அதோடைய தீவிரம் என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். அதே தீவிரத்தில் 27ஆம் தேதி, 28ஆம் தேதி மதியம் வரையிலும் அதே தீவிரத்திலும், 28ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு படிப்படியாக அதோடைய தீவிரத்தன்மை அரபிக்கடலை நோக்கி நகரும். அப்போ நம்மளுக்கு மழைப்பொழிவை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு 30ஆம் தேதி வரையிலும் சாதகமான நிலை தான் காணப்படுகிறது. இன்றைக்கி ஒரு நாள் 23ஆம் தேதி, இன்றைக்கும் நாளைக்கு ஒரு நாள், நாளை ஒரு நாள் மட்டும் கலைந்துவிட்டோன்னா ஒரு நாள் தான் இடைவெளி இருக்கிறது. 25ஆம் தேதியிலேருந்து மழை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் அநேக மாவட்டங்களிலும் 38 மாவட்டங்களிலும் மழை தொடங்குகிறது. முதல்ல இலங்கை கிட்ட இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே பரவலாக மழையை கொடுக்கும். 25ஆம் தேதி அநேக 38 மாவட்டத்திற்கே பரவலான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமைகிறது. 25ஆம் தேதி, 26ஆம் தேதி உறுதியாகவே, அதாவது மழை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குறிப்பாக தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் 25ஆம் தேதி இரவு மழை தொடங்கி 26, 27 தேதியில் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை காணப்படும். இதில் காற்றின் வேகம் பார்த்திங்கன்னா பலத்த சூறைக்காற்று குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் வீசும். இதற்கு முன்னாடி ஒகி புயலை பார்த்துருப்பீங்க, மகா புயலை பார்த்துருப்பீங்க. அந்த புயலோட இது கொஞ்சம் சற்று தீவிரத்தன்மை இது நெருங்கி வருகிறது. நெருங்கி போகிறதுனால இது அதிகமான பாதிப்புகளையும் மழை பாதிப்புகளையும் ஏற்படுத்தலாம். திசையான் மலை இது ஏற்கனவே சொன்ன பகுதி தான். திசையான் மலை, சாத்தான்குளம், அதுக்கு மேலே கூடங்குளம் பகுதி, கூடங்குளம் ஒட்டிய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அது
அதிகமான பாதிப்புகள். தெற்கு கடலோர பகுதிகளான திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமான பாதிப்புகள். தூத்துக்குடியோட மாநகர் தொடங்கி அல்லது விளாத்திகுளம் தொடங்கி, விளாத்திகுளம் சொல்கிறத விட சாயல்குடி சொல்லலாம். சாயல்குடி தொடங்கி அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராமநாதபுரம் வச்சுக்கலாம். ராமநாதபுரம் முதலே நம்ம சொல்லலாம். ஆனால் ராமநாதபுரத்தை காட்டிலும் சாயல்குடி தொடங்கி நம்மளுக்கு கன்னியாகுமரி வரையிலும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி அந்த சாயல்குடி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடபடாரம் பகுதிகள், கோவில்பட்டி, சங்கரன் கோவில், இந்த பக்கம் தென்காசி வந்துட்டு சங்கரன் கோவில், அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள் இருக்கிறது. அம்பாசமுத்திரம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டவுன், இன்னும் நிறைய இடங்களை சொல்லலாம். தென்காசி மாவட்டம், தேனி மாவட்டத்தில் நிறைய இடங்கள் இருக்கிறது. இந்த பகுதிகளில் அதீத கனமழை பெய்யும். எரிகுளங்களை நிரம்பல, மழை இல்லை அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போதுமான அளவிற்கு மழையை கொடுக்கும். தேனி, தென்காசி மாவட்டத்தை காட்டிலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த 2-3 நாட்களாக மழை இருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னும் தீவிரமாக ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. இது வந்து இன்னும் 2 தடைகளை தாண்டி தான் வர வேண்டும். ஏற்கனவே ஒரு தடை இருக்கிறது, வெர்சன் டிஸ்டர்பன்ஸ். அந்த தடையிலேருந்து இப்போது தான் மீண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பிறகு இது இலங்கையின் மீது அமைந்து இலங்கையை விட்டு குமரிக்கடல் பகுதியில் இறங்கும்போது இதோடைய தீவிரத்தன்மை எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதை பொறுத்து வாய்ப்புகள் என்பது இன்னும் அதிகரிக்கும். அதாவது குமரிக்கடல் பகுதியில் இறங்கிய உடனே தீவிரமடைய தொடங்கிவிட்டால் குமரிக்கடலிலிருந்து குமரியை ஒட்டி வரும்போது ஒரு புயலாக கண்டிப்பாக மாறிவிடும். அப்போ நம்ம குமரிக்கடல் பகுதியில் தலைவர் இறங்குறதுக்கு அந்த சிஸ்டம் வந்து நம்ம உதாரணத்துக்கு ஒரு சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு சிஸ்டம் வந்து அது எங்களுக்குள்ளே இறங்கும் போதே அதோடைய ஆக்டிவேட் வந்து தெரியும். உதாரணமாக ஒக்கி புயல் வந்து சாதாரணமாக சுற்றிக்கிட்டு வந்தது. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா குமரிக்கடல் பகுதியில் இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு ஆரம்பித்த மழை 2 நாளைக்கு விடவே இல்லை தென் மாவட்டத்தில். அந்த மாதிரி இது வந்து எங்கே இறங்குதோ அதை பொறுத்து மழைப்பொழிவின் அதிகமாகும். கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் தூத்துக்குடியை ஒட்டிய தெற்கு கடலோர பகுதிகளில் 30 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம். குலசேகரப்பட்டினம் தொடங்கி திருச்செந்தூர், காயல்பட்டினம், தூத்துக்குடி மாநகர பகுதியில் 30 சென்டிமீட்டருக்கு மேலே மழை இருக்கும். அதே நேரம் திங்கட்கிழமை உதாரணமாக அன்றைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வேண்டிய நாள். ஆனால் 25ஆம் தேதி ஆங்காங்கே மிதமான மழை முதல் கனமழையாக தொடங்கும். பின்னர் 26ஆம் தேதி தான் அதீத கனமழை பெய்யும். அப்போது 26ஆம் தேதி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு எச்சரிக்கை என்னென்னா, அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் அந்த மாணவர்கள் வந்து மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா தெரியாதனமாக வந்து லீவ் விடாமல் கூட நீங்கள் மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிட்டு மதியத்தோடு வந்து அமுச்சு விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வருஷம் இதே மாதிரி தான் ஒன்று நடந்தது. ஆனால் போன வருஷம் வந்ததை விட இது அதிகமான தீவிரத்தன்மை. போன வருஷம் அங்கே நிலவிக்கிட்டு இருந்தது, ஆனால் அந்தளவுக்கு மழையை கொடுத்தது ஒரே இடத்துல நிலவிக்கிட்டு இருந்தது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அதை விட 2 மடங்கு தீவிரமாக நெருங்கி வந்து அரபிக்கடலை நோக்கி நகரும். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து புரிந்துக்கிட்டு மாணவர்களான நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக திங்கட்கிழமை எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் காரணமாக லீவ் விட வாய்ப்பு இருக்குது. அப்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அன்றைய தினத்தில் உறுதியாகவே விடுமுறை தேவைப்படும் மாணவர்களுக்கு பொறுத்தவரையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்படலாம். அப்படின்னா திருநெல்வேலியை காட்டிலும் கன்னியாகுமரியில் வந்து நிறைய இடங்களில் காற்றுனால மரங்கள் முறிவு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடுமையான வெள்ளப்பெருக்கு. கன்னியாகுமரி முழுவதுமே பார்த்திங்கன்னா மலை ஏரியா தான். அதனால் அதிகமான நிலச்சரிவுகள் ஏற்படும். அந்த பாதிப்புலேருந்து மக்களை ஒரு பக்கம் தற்காத்தணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு திடீர்னு ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? மாணவர்களுக்கு நான் என்ன எச்சரிக்கை கொடுக்குறேன்னா, மாணவர்களை நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து தண்ணீரை போகிறதுக்கான வழிவகைகள் செய்யணும். தண்ணீர் கெட்டியிருக்கு அப்படின்னா அடுத்து அந்த தண்ணீர் எங்கே வழிவகை ஏதாவது செய்து பாருங்கள். இல்லைன்னா இந்த உங்கள் பகுதியில் ஏதேனும் ஆக்கிரமிப்பு காரணமாக அப்படியே தண்ணி போகாத வழி இருந்தது அப்படின்னா அதையும் கொஞ்சம் சீரமைப்பு பண்ணுவாங்க. இன்றைக்கும் நாளைக்கு ஒரு நாள் டயர் இருக்கிற தடவை இந்த 2 நாளாக பண்ணுங்கள். அதே மாதிரி இது வந்து எங்கே வரைக்கும் பொருந்தும் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் பொருந்தும். மதுரை, தேனி வரைக்கும் நல்ல மழையை கொடுக்கும். விருதுநகருக்கு கீழே பாதிப்பு ஏற்படுத்தும். நல்ல மழைக்கும் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. விருதுநகர், மதுரை, தேனி எல்லாம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லாம் கனமுதல் மிக மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது, கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுக்கு 2 மழை 3 மழை பெய்தாலே நல்ல மழையாக பெய்து விட்டும். இங்கே வந்து விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். ஏன்னா விருதுநகரில் எதுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னா சதுரகிரி மலைத்தொடர் இருக்குது. இப்போ வலுவான கிழக்கு திசை காற்றை ஈர்க்கிறதுனால தான் இங்கே பாதிப்புகளை ஏற்படுத்துது மழையினால். அப்போ வலுவான கிழக்கு திசை காற்று சதுரகிரி தொடங்கி அம்பாசமுத்திரம் வரைக்கும்
அப்படியே போனீங்கன்னா பாபநாசம் இந்த பகுதி வரைக்குமே அதிகமான காற்று குவிதலை கொண்டு வரும். அந்த மேக வெடிப்பு மழைன்னு சொல்லுவோம், அந்த மழையில் அதிகமாக ஏற்படும். அதுதான் 40 சென்டிமீட்டரும் சொல்லியிருக்கும். இதுக்கு முன்னாடி ஆண்டுகளில் அதிகமான மழை சேதங்கள் வந்திருக்கிறது. உதாரணமாக 1993 இதே மாதிரியான ஒரு நிகழ்வின் காரணமாக மிக கடுமையான வெள்ளத்தை திருநெல்வேலி மாவட்டம் சந்தித்திருக்கிறது. அதே மாதிரி சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருப்போம்.